Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இது வால் கிளாக்கு எங்கள் வீட்டில் இருந்தது கீழே வந்து உடஞ்சிடுச்சு. உடஞ்சிலேருந்து இது வால் கிளாக் ஓடல. நானும் புது பேட்டரியை மாற்றி பார்த்துட்டேன். அப்படியே எதுவும் ஆகலை. இப்போ இதில் வந்து மூமெண்ட் தான் ப்ராப்ளம். மூமெண்ட் மாற்ற நம்மளே மாற்றிக்கலாம். கடையில் இருக்கிற இதுக்காக கடைக்கு எடுத்து நம்ம கொடுக்க தேவையில்ல. மூமெண்ட் எப்படி மாற்றுன்னு பாருங்கள். மூமெண்ட் இருந்தால் போதும். நான் ஆல்ரெடி ஒரு மூமெண்ட் வாங்கிட்டேன். ஒரு டெஸ்டர் இது மட்டும் தான் தேவை. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மூமெண்ட்டோட கவரை கட்டிட்டு ஒரு 3 ஸ்க்ரூ, இந்த 3 நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடுறோம். இப்போ ஓகேங்களா. இப்போ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இதில் 4 ஸ்க்ரூ கைட்டினி தான் இந்த பாடி கவரை நம்ம கட்ட முடியும். இப்போ இதுலேருந்து 4 ஸ்க்ரூ நம்ம கைட்டிட்டோம். இப்போ நம்ம இந்த மூமெண்ட்டை கைட்டுறதுக்கு முன்னாடி இதில் இருக்கிற கடிகார முள்ள கைட்டினா தான் நம்ம கைட்ட முடியும். அது வந்து ஃபஸ்ட்டு பண்ணலாம். செகண்ட்ஸ் முள் வந்து இப்படி கையை இப்படி வச்சு உள்ளே சொறி இருப்பாங்க, நம்ம அதுக்கு நீக்கினாவே வந்துடும். இப்போ நெக்ஸ்ட் ஒன்று, இந்த முள்ள எல்லாமே ப்ரெஸ்ஸிங் டைப் தான். இது வந்துடுச்சு. இப்போ போடும் அதே போல் ஃபஸ்ட்டு இந்த முள்ளை அவர்ஸ் காட்டுறது, செகண்ட் வந்து மினிட்ஸு, தேர்ட் ஒன்று வந்து செகண்ட். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த மூமெண்ட்டை கைட்டுறதுக்கு முன்னாடி இதில் ஒரு நட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். கையாலே கைட்டலாம். இதுக்குன்னு எந்த ஸ்பேனரும் எதுவுமே தேவையில்லை. கைட்டுனதுக்கப்புறம் வரும், அவ்வளோதான். அதில் ஒன்றுமே இல்லை, மூமெண்ட் நம்மளே மாற்றிக்கலாம். இதில் வந்து த்ரெட்டு வரும், 2 டைப் வரும். இதில் பார்த்தீங்கன்னா இது த்ரெட்டு வரும், த்ரெட்டு வர்றதில் நட்டு வரும். இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா அந்த இது வராது. இதில் நம்ம அப்படியே வச்சு ப்ரெஸ் பண்ணுற மாதிரி வரும். இந்த கவர் இல்லாமல் வரும். இது ஆக்சுவலாக காட்டுற மாதிரி. இது வந்து இதிலே 4 கிளிப் மாதிரி கொடுத்துருவாங்க, லாக் மாதிரி இருக்கும். இதில் நீங்கள் வச்சு ப்ரெஸ் பண்ணால் இப்படி லாக் ஆகிடும். கைட்டும் போது அதே தான். இந்த லாக்கை ரிமூவ் பண்ணி இதுக்கு வந்து கவர் வராது. இதில் லாக் ஆகுதுல, பின்னாடி வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெட்டு வராது. 2 டைப் தான் வரும். அதை மட்டும் நீங்கள் பார்த்து கரெக்டாக வாங்கிக்கணும். இப்போ இதை எப்படி வச்சு நம்ம ஃபிக்ஸ் பண்ணுன்னு பார்ப்போம். இப்போ இது மேலே, இது மேலேக்கு அப்படியே ஆப்போசிட்டு இப்படி தான் பாருங்கள். பேட்டரி போடுறது கீழே வர மாதிரி வச்சுட்டு நெட்டை ஃபிக்ஸ் பண்ணிட வேண்டியது. சும்மா கைட் ஆகிட்டு இருந்தால் போதும். அதனால் மேக்ஸிமம் எவ்வளோ முடியுமோ வச்சுருங்க. இப்போ இதில் முள்ள கைட்டின முள்ள அப்படியே தான். ஸ்டோன் வந்து கரெக்டாக வச்சு அந்த சீட்டிங்கில் கரெக்டாக உட்காரணும். சின்னதாக ஒரு ஹோல்ஸ் மாதிரி இருக்கும் உள்ள. இது உள்ள சின்னதாக ஒரு ஹோல்ஸ் மாதிரி, இது மாதிரி பின்னு மாதிரி இருக்கும். அந்த பின்னில் நீங்கள் வந்து கரெக்டாக சொல்லணும். பாருங்க, முள் வந்து ஒன்னோட ஒன்று டச் ஆகாமல் இருக்கணும். அது பாருங்க. இதில் நம்ம பேட்டரி போட்டு பார்ப்போம். பேட்டரி தெரியுங்களா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் வந்து இந்த சைடு வரணும். இதில் ப்ளஸ் போட்டுற சைடு ப்ளஸ்ஸு, இது மைனஸ். இப்போ ஃபஸ்ட்டு ப்ளஸ் சைடில் போட்டுட்டு மைனஸ் சைடில் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா. இதுக்கு தேவையான டூல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டெஸ்டர் இருந்தால் போதும், வேறு எதுவுமே தேவையில்ல. நம்ம அந்த மூமெண்ட் எடுத்துமே கடையில் காமிச்சு வாங்கினா போதும். இப்போ அதை மறுபடியும் எப்படி கேட்டணுமோ அதே மெத்தட் தான் ஃபிக்ஸ் பண்ணணும். இப்போ நம்ம பேட்டரி கேட்டிடலாம். இப்போ மிரர் வச்சுங்க, மேலே கண்ணாடி இப்படி வச்சுட்டு நாலு ஹோல்ஸ் இருக்குங்களா, இந்த ஹோல்ஸ் கரெக்டாக சீட் ஆகணும்.
கரெக்டாக வச்சு பாருங்கள். அப்போ தான் ஸ்க்ரூ வந்து நம்ம முடுக்கும்போது கரெக்டாக அதில் போய் ஸ்க்ரூ முடுக்க முடியும், இல்லைனா ஸ்க்ரூ முடுக்க முடியாது, லூஸாக ஓடும். இப்போ நம்ம கைட்டினா இந்த 4 ஸ்க்ரூவுமே இப்போ நம்ம 4 ஸ்க்ரூ முடிக்கிட்டோம் பாருங்க. இப்போ இதோட கவர் நம்ம கைட்டணுங்களா, அந்த கவர் தான் எப்படி கைட்டணும் அதே மெத்தடு தான். இந்த 3 ஸ்க்ரூவையும் அதாங்க, இந்த 3 ஸ்க்ரூ முடிக்காச்சு. இதில் நம்ம பேட்டரி போட்டுருவோம். ப்ளஸ் மைனஸ் மட்டும் கரெக்டாக பார்த்து போட்டுருவோம். போட்டாச்சு. ஓகே, இப்போ நம்ம டைம் திட்டு வச்சுக்கலாம். இப்போ டைம் சரியா மணி நம்ம அது 6:23. ஓகே ஓகே, 6:23னா நாங்கள் ஒரு 10 மினிட்ஸ் ஃபாஸ்ட்டாக வச்சுக்கோம். 33 வச்சுக்கோம். ஓகே பாருங்கள், சின்ன விஷயந்தான் இது, 5 மினிட்ஸ் ஒர்க்கு தான். நம்ம இதுக்காக வாழ்க்கையில் கடையில் எடுத்துகிட்டு போய் கொடுத்து அங்கே வெயிட் பண்ணி வாங்கிட்டு வரதை விட இது நம்மளே பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன ஒர்க்கு எல்லாமே நானே பார்த்துக்குவேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் அடுத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ் ஆகும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.